ஹரே கிருஷ்ணா பிரபு, ஒரு நிமிஷம் நான் யூடியூப் லைவ் போயிட்டு வந்தேன். லைவ் போட்டீங்களே? ஹரே கிருஷ்ணா பிரபு, வாய்ஸ் கிளியரா இருக்குங்களா? கிளியரா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு லெவல் 3 கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. போன வாரம் நம்ம என்ன ஸ்லோகம் பார்த்தோம்? 13வது ஸ்லோகமா 14 பார்த்தோம் மாதாஜி. ஓகே, அதோட புரிதல் என்னன்னு ஷேர் பண்ணிக்கிறீங்களா? 15 பார்க்கணும் மாதாஜி. இன்னைக்கு 15 பார்க்கணும் இல்லையா? ஓகே ஓகே, குயிக்கா 14வது மந்திரம் என்னன்னு பார்த்துட்டு அப்புறமா நம்ம 15 போலாம், சரிங்களா? ம், நோட்ஸ் இருக்கு. 14வது மந்திரம் சொல்லுங்க. 14வது மந்திரத்தோட புரிதல் என்ன? ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரே தெய்வீக நாமம் கொண்டு ரூபம், குணம் மற்றும் லீலைகளுடன் பக்குவமாக அறிய வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த பௌதீக உலகத்துல தற்காலிகமான தேவர்கள் எல்லாரும் மனிதர்கள் வணங்குறாங்கல்ல, இவற்றை அறியும் போது அவன் மரணத்தையும் அதோடு இணைந்த இந்த நிலையற்ற பிரபஞ்ச தோற்றத்தையும் இந்த பௌதீக உலகத்துல உணரணும். இறைவனின் நித்தியமான ராஜ்யத்தில் ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய நித்தியமான வாழ்வை அனுபவிக்கிறான் அப்படி சொல்றாங்க. தேங்க்யூ மாதாஜி. வேற யாராவது எதனா கருத்துக்கள்? இது கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கே. பக்தர்கள் வருவாங்களா இனிமேலும்? 9-7 வருவாங்க மாதாஜி, வருவாங்க. ஓகே ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க ப்ரோ. எஸ் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அது பௌதிக இயற்கையில 6 விதமான 6 நிலைகளை கடந்தாகணும் மாதாஜி. வாழ்வோட 6 நிலைகள்: பிறப்பு, இறப்பு, பிறப்பு, வளர்ச்சி, பராமரிப்பு, பொருட்களை உருவாக்குறது, தோய்வடைதல், இந்த இறுதியில மரணம்.
இந்த 6 ஸ்டேஜ் வந்து ஒன்றுதல், கடைசியாக மரணம். எஸ் பிரபு, வெரி குட். வேற வேற என்ன பார்த்தோம்? ஏன்னா இதெல்லாம் கடந்துதான் ஆகணும், இதுல நிரந்தரமா நம்ம வாழ முடியாது அப்படின்னு. எல்லாமே தற்காலிகம் தான். எல்லாமே தற்காலிகம் தான். ஓகே, நித்தியம். நித்தியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எறும்பு முதல் பிரம்மா வரை எல்லாருமே பௌதிக இயற்கையின் மீது ஆட்சி செலுத்த முயற்சிக்கிறார்கள் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் மாதாஜி. எறும்பு முதல் பிரம்மா வரை எல்லோரும் பௌதிக இயற்கையின் மீது ஆட்சி செலுத்த முயற்சிக்கிறார்கள் முயற்சிக்கிறாங்க. ஆனா அது உண்மை இல்லை அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? சோ பகவான் புருஷோத்தமனான இறைவனையும் அவனது திவ்ய நாமத்தையும் மற்றும் தற்காலிகமான பௌதிக சிருஷ்டியையும் அதன் தற்காலிகமான தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள் ஆகியவற்றும் ஒருவன் முற்றிலுமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம இங்க பார்க்கிற அனைத்துமே வந்து தற்காலிகமான ஒன்று. எது வந்து நித்தியமானது? பிரபு சொன்ன மாதிரி, நீங்க எல்லாம் சொன்ன மாதிரி பகவான் நித்தியமானவர். அவர் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனம் நித்தியமான ஒன்று அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இவற்றை அறிபவன் மரணத்தையும் அதோடு கூட நித்தியமானது பகவானுடைய இந்த ஆன்மீக லோகம், அநித்தியமானது இந்த பௌதீக லோகம், இந்த பிரபஞ்ச தோற்றத்தையும் கடந்து. சோ இதெல்லாமே வந்து எதற்காக இதை வந்து அநித்தியம் நம்ம சொல்றோம்? எதற்காக அநித்தியம் நம்ம சொல்றோம்? ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு, துக்காலயம் அசாஸ்வதம். சோ இதெல்லாம் நிரந்தரமற்றதும் தற்காலிகமானதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இறைவனின் நித்தியமான எது நித்தியமானது? அப்ப இந்த பிரபஞ்ச லோகம், இந்த எல்லாமே வந்து அநித்தியம் அப்படின்னா எது நித்தியமானது? பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனம், அது நித்தியமான ஒன்று. சோ அந்த நித்தியமான சாம்ராஜ்யத்தை அடைந்து அங்கு நித்தியமான இன்பமும் ஞானமும் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கின்றான். என்ன அந்த ஞானம்? பகவானே வந்து நித்தியமானவர், அவருக்கு தொண்டு செய்வதே நம்மளுடைய வாழ்வின் நோக்கம். சோ அப்படி இருக்கு, அதுதான் வந்து உண்மையான ஆனந்தம். சோ அததான் வந்து இங்க நித்தியமான இன்பமும் ஞானமும் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கின்றான். யாரு? இங்க இருக்கிறது எல்லாமே வந்து அநித்தியமானது, தற்காலிகமானது அப்படின்றத புரிந்து கொண்டு பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனம் நித்தியமானது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா வந்து உண்மை. சர்வா பிரபு, நான் உங்களை கோஹோஸ்ட் பண்றேன், கொஞ்சம் பாத்துக்கங்க பேக்ரவுண்ட். ஓகே மேடம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ இதை தவிர்த்து இந்த பௌதீக வாழ்க்கை, பௌதீக உலகம், பௌதீக அறிவு, இதெல்லாமே வந்து தற்காலிகமான ஒன்று அப்படின்றத நம்ம பாக்குறோம். எங்கேயோ எக்கோ அடிக்குது, நீங்க கொஞ்சம் பாருங்களேன் அதை. டெஃபினட்டா மேடம், டெஃபினட்டா. இப்ப கரெக்டா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கரெக்டா இருக்கா? எஸ் மாதாஜி, கரெக்டா இருக்குமா? ஓகே ஓகே. சோ இனிமையான வாழ்க்கை எங்க இருக்கு அப்படின்னாக்கா அந்த கிருஷ்ண லோகத்தில் இருக்கு. அங்கதான் நித்தியமும் இனிமையும் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதை எப்படி அடைவது? பக்தர்களோட வாழ்வு வந்து ரொம்ப இனிமையான ஒன்று. நம்ம பாக்குறோம், மற்றவர்கள் எல்லாருமே வந்து பகவானிடத்துல முக்தியை விரும்புறாங்க. ஆனா பகவானிடத்துல விமுக்தியை கேட்கக்கூடியவர்கள் பக்தர்கள். நரகலோகமே இருந்தாலுமே கூட கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டு செய்யக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கணும் அப்படின்றதுதான் பக்தர்களுடைய தூய்மையான வழிபாடாக இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அந்த துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னாக்கா அந்த பக்தி. எதற்காக இந்த லோகத்துல அப்ப நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம்? இது துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்னா, அப்ப கிருஷ்ணர் நம்மளுக்கு பரமபிதான்னா அப்புறம் ஏன் நம்ம இங்க வந்து ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம விரும்பினதுனால பகவான் நமக்கு வந்து இந்த மாயையான உலகத்தை, அநித்தியமான உலகத்தை கொடுத்திருக்கார். அப்ப நம்மளுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்னா, இதுல இருந்து விடுபட்டு நம்ம மேல போகணும். அதற்காக தான் நமக்கு வந்து ஆச்சாரியர்களையும் அவரே வந்து அவதாரம் எடுத்து பக்தி பண்றதை பத்தியும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அது எப்படி சாத்தியம்? நம்முடைய நினைவு எல்லாமே வந்து கிருஷ்ணரை பற்றியதாக இருக்கணும். நம்மளுடைய நினைவு அனைத்தும் கிருஷ்ணரையும் பக்தர்களையும் பக்தி தொண்டை பற்றியும் இருக்க வேண்டும். ஆச்சாரியர்களை எப்பவும் நினைவு கொள்ளணும். ஏன்னா அந்த ஆச்சாரியர்கள் தன்னுணர்வு பெற்ற உயர்ந்த ஆத்மாக்கள். அவங்க வந்து நமக்கு சரியான வழியை காட்ட முடியும். சோ கிருஷ்ண பக்தி மார்க்கம் என்பது உண்மையான ஒன்று அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்ப நம்ம லெவல் 3ல இருக்கோம். சோ கொஞ்சம் உயர்ந்த நிலையில நம்ம வந்து இந்த சாஸ்திரத்தை படிச்சு புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம். சோ பகவானை வந்து இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். சோ பௌதீக முன்னேற்றம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது எல்லாமே வந்து நிரந்தரமற்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் மரணத்திற்கு உள்ளார மட்டும்தான். மரணத்துக்கு அப்புறமா இதை வந்து நம்ம கிளைம் பண்ண முடியாது. நான் ஒரு பெரிய
ஒரு யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலரா இருந்தேன், இப்ப நான் திருப்பி அங்க போனோம் அப்படின்னாக்க முடியாது. நம்ம திருப்பி ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஆனா பக்தியில அப்படி கிடையாது. எங்க நம்ம விட்டோமோ அதுல இருந்து நம்மளுடைய பக்தி மார்க்கம் தொடரும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது வந்து ஆஹ் இப்ப நிறைய நம்மளுடைய இதுலயே பாக்குறோம். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த பக்தி ஒரே நிலையில இருக்கிறது இல்ல. ஏன் அப்ப இந்த மாதிரியான பாகுபாடுகள் இருக்கு? நம்ம எல்லாருமே பகவானுடைய பகவான் தான் நமக்கு மூலம்னா ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா நம்மளுடைய கர்ம பலன்கள் மூலமாக. இது சரியான வழி அப்படின்றத ஆச்சாரியர்கள் நமக்கு சொல்றாங்க. பக்தர்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அதையும் மீறி நம்ம என்ன பண்றோம்? தவறான வழிகள்ல போறோம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அந்த புலனின்பத்துல ஆழ்ந்து இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதற்காக பகவான் பரமபிதாவாக இருந்து நமக்கு என்ன பண்றாரு? சாங்ஷன் பண்றாருன்னு பார்க்கணும். அதுதான் பகவானை காட்டிலும் ஆச்சாரியர்கள் வந்து ரொம்ப கண்டிப்பானவர்கள். அதனாலதான் சொல்லுவாங்க ஆச்சாரியர்கள் இடத்துல முதல்ல நம்ம சரணாகதி பண்ணணும். ஏன்னா பகவான் கருணை வாய்ந்தவர், அதனால சரி அப்படின்னு விட்டுருவார். ஆனா ஆச்சாரியர்கள் அப்படி இல்லை. இதுதான் ரூல்ஸ் அப்படின்னா அந்த ரூல்ஸை கண்டிப்பா ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு நமக்கு ஸ்ட்ரிக்டா. ஏன் அப்படின்னாக்கா நம்ம இந்த பௌதிகமான விஷயத்துல இருந்து விடுபட்டு ஆன்மீக லோகத்துல போகணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ பக்தி தொண்டு ஒன்று நாள் மட்டுமே நம்ம இந்த பௌதிக லோகத்துல பிறக்காம இருக்கிறதுக்கு அது மட்டும்தான் சான்று. பிறப்பு இறப்புன்ற அந்த சுழற்சில இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னாக்கா பக்தி மார்க்கம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ பௌதீக உலகத்திலே இருக்கணும். பிரபு சொன்னார் இல்லையா, எறும்புல இருந்து பிரம்மா வரைக்கும் இங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறோமே, அது வந்து ரொம்ப தவறான ஒன்று. எப்ப நம்ம பிறக்கிறோமோ அப்ப இறப்பை நோக்கி ஓடின்னு இருக்கோம். மரணம் என்பது கண்டிப்பாக நிச்சயமான ஒன்று நமக்கு. சோ அதற்கு முன்னாடி நமக்கு ஏன்னா 84 லட்சம் ஒரு ஜீவாத்மா 84 லட்சம் பரிணாமம் எடுக்கு. அப்போ அதுல மனுஷ பிறவி வந்து ரொம்ப அரிதான ஒன்று. ஏன்னா இதுலதான் நமக்கு அந்த உணர்வுன்றது கிடைக்கிறது அதிகமாக. அந்த கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொண்டு பக்தி தொண்டு செய்து நம்ம என்ன பண்ணணும், இதுல இருந்து மேலும் அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ மீண்டும் பிறக்காமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நாம பக்தி தொண்டு செய்யணும். அதற்கு அப்பதான் நம்ம வந்து கிருஷ்ண லோகத்துல போக முடியும். ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த ஸ்தூல அடையாளத்திலேயே இருக்கும். நம்ம பார்க்கிறோம் நமக்கு 2 விதமான உடல்கள் இருக்கு இல்லையா, ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். ஸ்தூல உடல் பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டிருக்கு. சூக்ஷ்ம உடலுக்கு எத்தனை லேயர் இருக்கு சொல்லுங்க. 3 மாதாஜி. மனசு, புத்தி, அகங்காரம். மனம், புத்தி, அகங்காரம் இல்லையா? சோ அந்த சூக்ஷ்ம உடல் அந்த ஸ்தூல அடையாளத்துல ஸ்தூல அறியாமையில நம்ம இருக்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்றோம், இந்த பௌதிகத்திலே வந்து அடைபட்டு இருக்கோம். சோ அதனாலதான் நம்ம இங்க வந்து பார்த்தோம் இல்லையா, இனிமையும் ஞானமும்ட்டு. சோ அந்த ஆன்மீக ஞானத்தை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னது ஆன்மீக ஞானம்? இந்த பௌதீக லோகம் நிரந்தரமற்ற ஒன்று, தற்காலிகமானது. ஆனா இந்த ஆன்மீக உலகம் நித்தியமான ஒன்று. அதுதான் வந்து உயர்ந்த அந்த புரிதல் வந்து உயர்ந்த ஞானம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அடுத்து இந்த பிரபு சொன்னது போல 6 விதமான மாற்றங்கள் நடக்கின்றது. ஒரு ஜீவாத்மா பிறக்குது, இந்த லோகத்துல இருக்கு, இனவிருத்தி பண்ணுது, அது போல பாதுகாக்கிறதுக்கு உண்டான செயல்களை செய்து குன்றுகின்றது, திருப்பி அது மறைந்து விடுகின்றது ஒரு கட்டத்தில். சோ இது அல்ல நம்மளுடைய உண்மையான வாழ்க்கை. இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து நம்ம விடுபடணும். ரொம்ப கடுமையான சட்டம் என்ன அப்படின்னாக்கா, நமக்கு 2 விதமான சக்திகள் நம்ம பாக்குறோம். யோகமாயா, மகாமாயா. மகாமாயா நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு சேவை செய்தே ஆகணும். யாருக்கு நம்ம சேவை செய்யறோம்? யோகமாயாக்கு சேவை செய்யறோமா அல்லது மகாமாயாக்கு சேவை செய்யறோமா என்பதை நாம முடிவு செய்யணும். மகாமாயான்றது இந்த பௌதீக லோகம். இந்த இந்த அந்த புலன்பற்று, எனது அகங்காரம், மமகாரம், எனது, என்னோட குடும்பம், நான் அப்படின்ற அந்த இதுல மாட்டிட்டு இருக்கோம். சோ நம்ம ஃபேமிலிக்கு வந்து சேவை பண்றது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா கிருஷ்ண உணர்வில் பகவானுக்கு சேவை செய்யறது யோகமாயா. அது ஆன்மீகமயமானது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம மீண்டும் இந்த பௌதிக லோகத்துக்கு வரக்கூடாது அப்படின்னாக்கா ஆன்மீகமான செயல்களை செய்யணும். சோ இந்த பௌதிக லோகம் வந்து துக்காலயம், அசாஸ்வதம், பயம் நிறைந்த ஒன்று. யார் ஒருத்தர் கிருஷ்ண பக்தி பண்றாங்களோ அவங்களுக்கு பயம் இருக்காது. பயம் இருக்கும் இடத்துல கிருஷ்ணர் இருக்க மாட்டார், கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல பயம் இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்கணும். பக்தனுக்கு எதுக்குமே வந்து பயமே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பார்த்தோம் அம்பரீஷ் மகாராஜரோட கதை தெரியும் இல்லையா? துர்வாச முனிவர் அவ்வளவு பெரிய பூதத்தை வந்து அம்பரீஷ் மகாராஜர் மேல ஏவி விடுறார். அம்பரீஷ் மகாராஜர் எதுக்குமே கவலைப்படல. அதை என்ன பண்றாரு? சிறமேற்கொள்கின்றார். இதுதான் வந்து பகவானுடைய கருணை அப்படின்னா அதை நம்ம அப்படியே ஏத்துக்கிறோம் அப்படின்னு.
ஆனா அப்ப அங்க என்ன ஆகுது, பகவானுடைய சக்கரம் வந்து அம்பரீஷ் மகாராஜரை பாதுகாக்குது. அந்த பூதத்தை கொன்னதோடு மட்டும் இல்லாம அந்த அதை ஏவி விட்ட துர்வாச முனிவரையுமே வந்து அந்த சக்கரம் வந்து துரத்துது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்த உயர்ந்த தன்மை, அவர்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து ரொம்ப தெய்வீகமானது, திவ்யமானது. அவர்கிட்ட இருக்கக்கூடிய அணிகலனாகளாக இருக்கட்டும், அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆஹ் திவ்யமான ஆயுதங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயமும் வந்து ஒரு ரிஷிகளை, உயர்ந்த ரிஷிகளை நமக்கு காட்டுகின்றது. சோ இந்த ஒரு சின்னதா பக்தி தொண்டு செய்தாலே போதும், பகவான் திருப்தி அடைகின்றார். எப்படி அஜாமிலன் வந்து தன்னுடைய மகனான நாராயணனை தான் கூப்பிட்டார். அவர் பகவான் நாராயணனை கூப்பிடல, இருந்தாலும் தன்னுடைய மகனான நாராயணனை கூப்பிட்டார். அதுக்கே அவர் வந்து கருணையோட, ஏன்னா மரணிக்கும் தருவாயில் நாம அந்த வாழ்நாள் முழுவதும் என்ன செய்தோமோ அதுதான் நம்மளோட நினைவில் இருக்கும். அந்த பக்தர்களோட சங்கத்தின் மூலமாக, சாதுக்களோட சங்கத்தின் மூலமாக தன்னுடைய 10வது குழந்தைக்கு நாராயணன் பேர் வச்சுட்டார். அந்த குழந்தை மேல இருந்த அன்புனால எப்ப பார்த்தாலும் நாராயண ஜபம் பண்றார். எப்படி? நாராயணா தண்ணி கொடு, நாராயணா இங்க ஓடாத, நாராயணா அங்க ஓடாத. அவர் வந்து பகவான் இந்த பேரை சொன்னா எனக்கு வந்து பலன் கிடைக்கும், நான் வந்து பகவானுடைய நாமத்தை சொன்னா எனக்கு இந்த பலன் கிடைக்கும், அந்த பலன் கிடைக்கும்னு நினைச்சு அந்த எதிர்பார்த்து அதை செய்யல. அவர் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா சுத்த நாமம் ஜபம் செய்தார். எப்படி அப்படின்னா, எதையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய மகனான நாராயணனை தான் அவர் வந்து அழைத்தார். ஆனா எப்பொழுதும் வந்து தன்னுடைய மகனுடைய அந்த நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டே இருந்ததுனால அவருடைய பாவங்கள் எல்லாம் அழிந்தது. அவர் செய்யாத பாவங்களே இல்லை. அது மட்டுமல்ல, அந்த கொஞ்ச காலத்துக்கு அவர் பிரம்மச்சரியத்துல வந்து ஆசிரமத்துல வந்து அவர் பக்தி தொண்டு செய்தார் அல்லவா, அந்த சிறிய பக்தி கூட, ஸ்வல்ப பக்தி கூட வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பெரிய பகவானுடைய கருணையை ஈட்டி தருகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம என்ன பண்ணணும், பக்தி தொண்டு செய்ய பிரயத்தனம் பண்ணணும். எப்படி அந்த பக்தி தொண்டு செய்யறது நம்ம பார்த்தோம் இல்லையா, நவவித பக்தி தொண்டு. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம், 9 விதமான பக்தி தொண்டு. அது நம்ம பார்த்திருக்கோம். சோ இந்த பக்தி தொண்டின் மூலமாக சின்னதா செய்தா கூட பகவான் திருப்தி அடைகின்றார். இப்ப நம்ம வீட்டுல இருக்கோம், நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம பார்த்து செய்வோம். அந்த குழந்தைங்க நமக்கு திருப்பி செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோமா? இந்த குழந்தை எனக்கு வந்து பின்னாடி ஹெல்ப் பண்ணணும், இல்ல நான் என் குழந்தைக்காக நான் வந்து, நமக்கு எத்தனை உடல் உபாதைகள் இருந்தாலுமே கூட மேபி நம்ம வந்து கணவனோ மனைவியவோ பாதுகாக்க மாட்டோம், அவங்களுக்காக கூட அவ்வளவு கன்சர்ன் இருக்காது. ஆனா அந்த குழந்தைக்காக நம்ம ஒண்ணு மெனக்கிடுவோம். உண்மைதானே? இருக்கீங்களா எல்லாரும் லைன்ல? ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து குழந்தைக்காக நம்ம எதையும் எதிர்பார்த்து எதுவுமே பண்றது இல்ல. ஆனாலும் வந்து ரொம்ப ரொம்ப கண்ணும் கருத்துமா குழந்தையோட இதில் நம்ம இது பண்றோம். ஏன்னா அவங்கதான் நம்மளோட உலகம். அது போல பகவான் பரமபிதா ஒவ்வொருத்தர் மேலயும் வந்து அவர் ரொம்ப கருணையோடு இருக்கார். சின்னதா நம்ம ஏதாவது செஞ்சுட்டாலும் அதுக்காக நான் எப்படி திருப்பி என்னோட குழந்தைக்கு செய்யணும் அப்படின்றதுல இருக்கார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். நம்ம வந்து அமைதிக்கு பின்னால ஓடுறோம், ஆனா அதையும் தாண்டி வந்து நமக்கு பக்தி, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆனந்தம் ஒன்று இருக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம் இல்லையா? சோ பிரபு சொன்னது போல பிரம்மா முதல் கொண்டு, எறும்புல இருந்து பிரம்மா முதல் கொண்டு இந்த நம்ம இருக்கிறமே இந்த லோகம்தான் வந்து உண்மையானது அப்படின்னு சொல்லிட்டு அதுல பற்றோட இருக்க முயற்சி பண்றோம், இங்கேயே இருக்க முயற்சி பண்றோம். ஆனா அது வந்து தவறான ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ அந்த மனித சரீரம் வந்து ரொம்ப அரிதாக கிடைக்கப்பட்டது. இந்த மனித சரீரத்துல இருக்கிற ஆத்மாவை நம்ம சரியாக உபயோகப்படுத்தணும். எதுல? பக்தி தொண்டு செய்வதற்கு நம்ம உபயோகப்படுத்தணும். பக்தர்களோட சங்கம் ரொம்ப முக்கியமான ஒன்று. பக்தர்களோட சங்கத்துல வேதங்களை கற்று தேர்ந்து பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. நமக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப கருணையோட ஒரு யுகத்திலயும் ஒரு யுக தர்மம் இருந்துச்சு. ஒரு தடவை எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றோம், அப்புறம் எப்படி வந்து நாரத ரிஷி வந்து துருவ மகாராஜருக்கும் வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு சொல்றார், பிரஹ்லாத் மகாராஜரும் ஓம் நமோ பகவதே வாசுதேவான்னு சொல்றார், ஏன் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லல அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்ப கிளாஸ்ல வந்து பிரபு சொன்னாங்க, ஏன்னா இது கலியுகத்திற்கு உண்டான மந்திரம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ இந்த கலியுகத்திற்கு உண்டான மந்திரம் வந்து ஹரே கிருஷ்ண மகா மந்திரம். சோ ஒண்ணுமே செய்ய வேண்டாம், ரொம்ப இரும்பு யுகமாக கருதப்படுகின்றது இந்த கலியுகம். இருந்தாலுமே அதுல வந்து நமக்கு வந்து ரொம்ப கருணையோட பகவான் வந்து என்ன பண்றாரு, இந்த கலியுகம் வந்து ரொம்ப கலங்கங்களால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கு, இதுல இருந்து என்னோட குழந்தை வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம்,
குழந்தை வந்து வெறும் பகவானுடைய நாம ஜபம் பண்ணாலே வந்து அந்த அந்த பாவங்கள்ல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்னு கருணையோட சைத்தன்ய மகாபிரபு பக்தி தொண்டு செய்வதை நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். கிருஷ்ணலோகத்துக்கு போகணும் அப்படின்னாக்கா அது மட்டும்தான் நிரந்தரமான ஒன்று. அங்கதான் அந்த பிறப்பு இறப்பு ஜன்ம மிருத்யு ஜராவியாதி சொல்றோம் இல்லையா, 4 விதமான கஷ்டங்கள் கிளேஷங்கள், அந்த செகண்டரி மிசரிஸ் நம்ம சொல்றோம், அந்த துக்கங்கள் இல்ல. பிறப்பு ஒரு பெரிய துக்கம், ஒரு அந்த சின்ன வாயில குழந்தை வெளியில வரணும், அதுக்கப்புறம் வளரணும், எவ்வளவு கஷ்டங்கள். பிறப்பு இறப்பு மூப்பு நோய். மூப்பு நம்ம சொல்றத நம்மளுடைய உடம்பு கேட்காது, எந்த இதுலயும் கண்ட்ரோல் இல்லாம போகுது, நம்மளே இன்னொருத்தவங்களுக்கு பாரமா மாறிடுறோம், அதனால வரக்கூடிய கஷ்டங்கள் இல்லையா. இறக்கும் போது அந்த ஜீவாத்மா அந்த உடலை விட்டு போகும்போது 1000 தேள் கொட்டினா என்ன வலி இருக்குமோ அந்த வலி இருக்குமா. சோ பிறப்பு இறப்பு மூப்பு நோய், ஒரு நோய் வந்துட்டா நம்மளால ஒண்ணுமே செய்ய முடிய மாட்டேங்குது. இதெல்லாம் ஒரு பெரிய கிளேஷங்கள். நம்ம பெருசா நிறைய விஞ்ஞான விஷயங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றோம், இந்த இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு உண்டான விஷயங்கள் எதுனா இருக்கா? அப்கோர்ஸ் உடனே சொல்லுவாங்க நாங்க குளோனிங் பண்ணி ஒரு உயிரெல்லாம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு. ஓகே, இறப்பை வந்து நிறுத்த முடிகின்றதா அப்படின்னு பார்த்தா அதுக்கு வந்து ஆன்சரே கிடையாது நம்ம கிட்ட. சோ அதனால இந்த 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 புதிய நுட்பங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய எது வந்து அதெல்லாமே வந்து தற்காலிகமான ஒன்று. சோ பக்தி தொண்டு மட்டும்தான் வந்து உண்மையானது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லையா. எப்படி வந்து கிருஷ்ண உணர்வு என்பது வந்து மிக முக்கியமான ஒன்று. அது உடனே இம்மிடியேட்டா வராது, அது நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். எப்படி வந்து இப்ப வந்து எஃப்எம் ரேடியோ வைக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம அதை டியூன் பண்றோம் இல்லையா, அது கரெக்டான இதுக்கு வர்றதுக்கு நம்ம டியூன் பண்றோம். அது போல நம்மளை நாமே வந்து மீண்டும் மீண்டும் செதுக்கிக் கொள்ள வேண்டும். நம்ம இந்த கலியுகத்துல பக்தர்களோட சங்கத்துல இருக்கிறதே ஒரு பெரிய தவம். அதுல பக்தி செய்வது மிகப்பெரிய தவம். ஈவன் 2 ரவுண்ட் ஜபமாலை பண்றது, பகவானுடைய நாம ஜபம் பண்றது ரொம்ப பெரிய தவம். நமக்கு வந்து பிரபுபாதர் ரொம்ப அழகா வந்து நமக்கு வந்து வழிகாட்டி இருக்காரு. காலையில மங்களார்த்தியில ஆரம்பிச்சு நாம ஜபம் செய்து ஒரு மந்திரம் நம்ம சொல்றோமே அத்தனைக்கும் ஒரு பெரிய பலன்கள் இருக்கு. வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்து பேவச்ச பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அந்த பக்தர்களுடைய சங்கம், பக்தர்களுக்கு வந்து பக்தர்கள் சங்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அனைத்து பக்தர்களுக்கும் வைணவர்களுக்கும் நாம வந்து பிரணாம் பண்றோம், துளசி ஆர்த்தி பண்றோம். ஒரு முறை துளசியை வந்து வலம் வந்தாலே எத்தனையோ கோடி பிறப்புல செய்யக்கூடிய அந்த பாவங்கள் எல்லாம் அழிந்து விடுகின்றது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ரொம்ப அழகா நமக்கு வந்து பிரபுபாதர் வழி நடத்தி கொடுக்கிறார். அதை புரிந்து கொண்டு அதை பிராக்டிஸ் பண்றது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையோட நோக்கமா இருக்கணும். சோ அங்கங்க ஆச்சாரியர்களை நமக்கு கொடுத்து பக்தர்களோட மூலமாக நமக்கு சொல்வதை நம்ம திறமேற்கொண்டு செய்யணும். அந்த புரிதல் வேணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நிரந்தரமான வாழ்வு எங்க கிடைக்குது அப்படின்னாக்கா இந்த ஆன்மீக செயல்களை செய்வதன் மூலமாக. மேலை நாட்டவர்கள்லாம் மாறிட்டாங்க. நம்ம வேணா அடிக்கடி சொல்லிக்கலாம், ஹிப்பீஸ வந்து பிரபுபாதர் வந்து ஹாப்பியஸ்ட் பர்சனா மாத்தினாரு. நம்ம எங்க இருக்கோம் அப்படின்ற கேள்விக்கு வந்து பதிலே கிடைக்கல நமக்கு. இத்தனைக்கும் நம்ம வந்து இந்த கலாச்சாரத்துல ஆன்மீகத்துல தெரியும், ஆன்மீகத்துல ஊறி போனவங்க இருந்தாலும் நம்மளால வந்து அந்த உயர்ந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியல. பக்தி என்பது அவ்வளவு ஒரு எளிதான விஷயம் அல்ல. பகவான் கருணையோட யாருக்கு கொடுக்கணும், அந்த தகுதி வாய்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த பக்தியை கொடுக்கிறார். ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லோருக்கும் வந்து பக்தி கொடுப்பதில்லை பகவான். ஏன்னா பக்தி கொடுத்துட்டா பக்தன் ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா பக்தனுக்கு அவர் அடிமையாயிடுறார். அதனால முக்தி கூட நான் கொடுத்துடுறேன், ஆனா பக்தி நான் வந்து கொடுக்க மாட்டேங்கிறார் பகவான். கொடுக்க மாட்டேன்னா அதுக்கு ரொம்ப பிரயத்தனம் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஒரு தடவை இதுக்கு வந்து ஒரு கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் கிட்ட வந்து ஒரு ஏழை பிராமணர் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப் கேட்கிறாரு, இந்த மாதிரி ரொம்ப வறுமையில இருக்கும் அப்படின்ட்டு. உடனே அவர் என்ன பண்றாரு, பொற்காசுகளை கொடுக்குறாரு, தங்க பொற்காசுகளை கொடுக்குறாரு. உடனே அத போகும்போது திருடர்கள்லாம் அதை எடுத்துட்டு போயிடுறாங்க. உடனே அவருக்கு ரொம்ப திருப்பி வந்து அழறாரு பிராமணன், திருடர்கள்லாம் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க என்ன அடிச்சு போட்டுனோடனே அவர் என்ன பண்றாரு, உயர்ந்த அந்த கல்லை வந்து கொடுக்குறாரு. அதை கொடுத்த உடனே என்ன பண்றாரு இவரு, இதை யாரும் எடுத்துட்டு போக கூடாதுன்னு மறைச்சு ஒரு புதுசா ஒரு பானையில என்ன பண்றாரு, மறைச்சு உள்ள வைக்கிறார். அப்ப அவங்க மனைவி காலையில தண்ணி எடுக்க போகும்போது அவங்களுடைய குடம் அந்த உடைஞ்சிருது. அதனால மறைச்சு வச்சிருக்க குடத்துல அது அவர் சொல்லவும் இல்லை இல்லையா, அதனால அந்த குடத்தை எடுத்துட்டு போய் தண்ணி எடுக்க போறாங்க. அப்ப அதுல இருந்து அந்த விலை உயர்ந்த கல்லு வந்து ஒரு மீன் முழுங்கிடுது. அப்ப அவங்க சொல்றாங்க, இவர் வந்து பாக்குறாரு, இல்ல திருப்பி வந்து அழறார். அழுத உடனே அர்ஜுனனுக்கு புரியல, என்ன இவ்வளவு கஷ்டப்படுறாரு இவரு. சரி நம்ம கிருஷ்ணர்கிட்ட கூட்டிட்டு போலான்னு கிருஷ்ணர்கிட்ட கூட்டிட்டு போறாரு.
கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா அந்த அத்துணை விலை மதிப்பு இல்லாத ஒரு செப்பு காசை வந்து அவருக்கு கொடுக்குறாரு. அப்ப அர்ஜுனன் வந்து யோசிப்பாரு, தங்க காசு கொடுத்தேன் அதையே தொலைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு விலை உயர்ந்த கல்லை கொடுத்தேன், அதுலயுமே அவரோட ஜீவிதம் இல்லை. இது என்ன இவரு இந்த செப்பு காசு கொடுக்குறாரு, இது எப்படி அவரை வந்து இது பண்ணும் அப்படின்னு மனசுல நினைக்கிறாரு. அப்ப அந்த பிராமணர் என்ன பண்றார், பாக்குறாரு இந்த செப்பு காசுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னுட்டு என்ன பண்றாரு, அங்க ஒருத்தர் வந்து ஒரு மீன் வந்து ரொம்ப அந்த மீனை விக்கிறாரு ஒருத்தர். அந்த மீன் வந்து துடிக்குது அப்படியே. அதை பார்த்த உடனே அவர் கஷ்டப்படுது, எனக்கு தான் இது உதவாது, அட்லீஸ்ட் இந்த இந்த மீனுக்காகவது இது உதவட்டும் அப்படின்ட்டு கருணையோட அந்த அந்த ஏழை பிராமணனுடைய கருணை, அந்த கருணையோட என்ன பண்றார், ஏன்பா இந்த காசு கொடுத்து அந்த மீனை விட்டுருவியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செப்பு காசை கொடுத்து அந்த மீனை கொண்டு போய் என்ன பண்றாரு, தண்ணில விடலான்னு போறாரு. போடும்போது பார்த்தா அந்த மீன் இதுக்கோ கஷ்டப்படுது. எதுக்கு இது கஷ்டப்படுது அப்படின்னு பார்த்தா அதோட வாயில இருந்து அந்த கல், விலை உயர்ந்த கல், அர்ஜுனன் கொடுத்த கல், அந்த கல்லை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன்னு அவர் சந்தோஷத்துல கூத்தாடுறாரு. ஏன்னா அது தொலைஞ்ச பொருள் கிடைச்சிருச்சு. உடனே அந்த மீனை தண்ணியில விட்டுட்டு கண்டுபிடிச்சிட்டோன்னே அந்த திருடர்கள் வந்து என்ன பண்றாரு, அந்த தங்கத்தை அவர்கிட்ட அடிச்சுட்டு வந்த அந்த தங்கத்தை என்ன பண்றாரு, ஒரு இடத்துல வைக்கிறார். அதை பார்த்த உடனே இந்த சத்தம் கேட்ட உடனே அவங்க வந்து உஷாராயிட்டு, ஓஹோ யாரோ நம்மளை துரத்திட்டு வராங்கன்னு அந்த அவர்கிட்ட அந்த திருடுன அந்த தங்க காசுகள்ல அங்கேயே போட்டுட்டு என்ன பண்றாங்க, ஓடி போயிடுறாங்க. அப்ப அவருக்கு ரெண்டுமே கிடைச்சிச்சு. பகவான் எவ்வளவு ஒரு கருணை வாய்ந்தவர். கிருஷ்ண உணர்வு இல்லாம எந்த ஒரு செயலும் வந்து ஒரு வெற்றி அடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். பகவான் ஒரு செப்பு காசு தான் கொடுத்தார், ஆனா அது எல்லாத்தையும் மீட்டு கொடுத்துருச்சு. அவரே பகவத்கீதையில சொல்றாரு இல்லையா, பக்தி தொண்டை நம்ம செய்யும் போது அதுதான் வந்து உண்மையான அந்த ஆன்மீகமான கடமை. 2 விதமான கடமை இருக்கு இல்லையா நமக்கு, பௌதிகமான கடமை, ஆன்மீகமான கடமை. அப்போ அந்த பக்தி தொண்டை நம்ம சிறப்பாக செய்யும் போது தன்னுடைய பக்தனுக்கு என்ன வேண்டும்ன்றதையும் அவரே வந்து சிறப்பாக அமைத்து கொடுக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ எப்ப ஒரு கிருஷ்ணரிடத்துல சரணாகதி ஆனாரோ, கருணையோட மற்ற ஜீவராசிகள் கிட்ட இருக்கிறது அவர் இழந்ததை எல்லாம் மீட்டு கொடுக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு நம்ம வந்து நம்மளுடைய செயல் இருக்கணும். இந்த தாழ்ந்த பௌதிகம் சார்ந்த புலனின்ப விஷயங்கள நம்மளுடைய நாட்டம் இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஒரு பெரிய செல்வந்தனுடைய குழந்தைகளை வந்து தெருவுல விளையாடுறத வந்து அவர் விரும்ப மாட்டார். ஏன்னா என்னுடைய குழந்தை, அவர் செல்வந்தனாக இருக்கும்போது தன்னுடைய குழந்தையும் சேஃபா இருக்கணும்னு தானே பார்ப்பார். நாம எல்லாம் பகவானுடைய குழந்தைகள், பரமபிதா அவர்தான். அப்ப நம்மளை வந்து எப்படி எல்லாம் என்ன செய்தா என் குழந்தை என்கிட்ட திருப்பி வருமோ அதற்கு உண்டான செயல்களை செய்வார். அதனாலதான் பக்தர்கள் கஷ்டம் வந்தாலும் சரி, அது நமக்கு தான் அது கஷ்டம். சோ வாழ்வில் என்ன நடந்தாலும் இன்பம் துன்பம் ரெண்டையும் ஒரே மாதிரி அவங்க எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. சோ நம்ம வந்து ஆன்மீகமான வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை. இந்த பௌதிகமான வாழ்க்கையில இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பிரம்மாவுடைய அந்த ஒரு பகல் பாக்குறோம். 4 யுகங்கள். என்னென்ன 4 யுகங்கள்? ஹரே கிருஷ்ணா. சத்தியுகம், கிருதயுகம், துவாபரயுகம், கலியுகம். சத்தியுகத்துல இன்னொரு பெயர் என்ன? கிருதயுகம். ஓகே. வேற என்ன மயமான யுகம் அது? சத்தியுகம். இப்பதான் கொஞ்சம் கிளாஸ்ல பார்த்தோம். சத்தியுகம் என்ன யுகம் அது? தங்கமயமான யுகம் அது இல்லையா, உயர்ந்த யுகம். திரேதா யுகம் அந்த சில்வர் வெள்ளி, துவாபர யுகம் அந்த பிரான்ஸ் அப்படின்னு பாக்குறோம். கடைசியாக கலியுகம் வந்து இரும்பு யுகம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு சத்துர்யுகம். சத்துர்னா 4 இல்லையா, சத்தியுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு சத்துர்யுகம். அது போல 1000 சத்துர்யுகங்கள் சேர்ந்தா பிரம்மாவோட ஒரு பகல். எப்படி 1000 சதுர்யுகங்கள் சேர்ந்தா பிரம்மாவோட ஒரு பகல். அப்ப அதே மாதிரி 1000 சதுர்யுகங்கள் சேர்ந்தா பிரம்மாவுடைய ஒரு இரவு. அப்ப ஒரு நாள் கணக்காயிடுச்சா? சோ அவருடைய ஒரு நாள்ன்றது 2000 சதுர்யுகங்கள். அதே போல 100 வருடங்கள் வந்து பிரம்மா இருக்கின்றார்னு பார்க்கலாம். அவருமே வந்து இந்த ஜீவ தத்துவத்துலதான் அடக்கம் அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. மாதாஜி,
அது இப்போ வந்து அவருக்கு 50 வயசு ஆயிடுத்து அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு இந்த வந்து ஒவ்வொரு 50 வயசு ஆயிட்டு செகண்ட் பார்ட்ல இருக்காருங்கிறத வந்து சாதாரணமா வந்து ஒவ்வொரு வாட்டியும் சங்கல்பம் சொல்றப்போ வந்துட்டு சொல்லுவாங்க. அது அத்திய பிரம்மனே திவ்ய பிரார்த்தனை, அதாவது 2வது பாகத்துல அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் சேதவரா கல்பத்துல இருக்கும், கலியுக ஓகே. பிறவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவோம். ஓ ஓகே பிரபு, ஓகே பிரபு. எனக்கு அந்த அந்த இது புரியல நீங்க சொல்றது. அதாவது ஒரு சங்கல்பம் சொல்றப்போ வந்துட்டு நம்ம வந்து ஜாகிரபிக்கல் லொகேஷன் சொல்லுவோம். அப்போ வந்துட்டு ஆமா, எந்த பாரத பீரியட்ல வருஷம். இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கலியுக பிரதமோபாதே அப்படி, அதாவது அதாவது என்ன சொல்றதுன்னா அது புரியுது. கரெக்டா இந்த இந்த யுகத்துல இந்த இடத்துல ஆமா இவருடைய அப்படின்னு இந்த சொல்லுவோம். அந்த டைம்ல மாதிரி இருக்கும். சொல்றப்ப பிரம்மாவுடைய செகண்ட் பார்ட்ல இருக்கும். அதாவது அவருக்கு 50 வயசு ஆயிடுத்துங்கிறத ரெப்ரசென்ட் பண்ணும். சேத ஓ சேத புரிஞ்சிருச்சு. சேதவர கல்பத்துல இருக்கும். ஸ்வேதவரா கல்பம். ஓகே ஓகே. அது வரும், அது அந்த மாதிரி. நமக்கு வந்து 13 மனுக்கள் இருக்காங்க இல்லையா, அதுல எந்த மனுவோட இதுல இருக்கும் அதெல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்றோம், அதுதானே நீங்க சொல்றது? ஆமா ஆமா ஆமா. அதுல ஆ வந்துட்டு இது பிரம்மாவுடைய 2வது பகுதியில இருக்காரு இப்போ அப்படின்னு. ஓகே ஓகே. அப்ப என்ன அந்த 50. அத்திய பிரம்மனே திவ்ய பிரார்த்திய ஸ்வேதாவரா கல்ப அப்படி, ம் அப்புறம் வந்து அஷ்டாவின் சரிதமே கலியுக பிரதமோபாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ம் ம். தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ பிரபு. ஸோ பகவான் வந்து எப்போதும் நாம வந்து பகவானுடைய அந்த உணர்வுல இருக்கணும். எப்ப அந்த உணர்வு கிருஷ்ண உணர்வு இருக்கின்றதோ அப்ப பக்தி தொண்டு செய்கின்றோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த கலங்கங்கள்லாம் நம்மளை விட்டு போயிடுது அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ நமக்கு ஒரு இடத்துக்கு போகணும், பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம்னா அந்த ட்ரெயின் வந்துருச்சுன்னா நம்ம போய் தான் ஆகணும். அந்த ஒரு இடத்துக்கு இப்ப ஒரு பஸ் ஏறதுக்கு வந்தாச்சுன்னா அப்ப பஸ் ஏறி தானே ஆகணும். அங்கேயே வெயிட் பண்ணா நம்ம போக வேண்டியது போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர மாட்டோம் இல்லையா? எதற்காக வந்தோமோ அந்த பர்பஸே இல்லாம அங்க நின்னுட்டு இருக்கோம். சோ பிறப்புன்னு ஒண்ணு வந்தா கண்டிப்பா இறப்புன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப அந்த இடைப்பட்ட காலத்துல எத்தனையோ நாட்களை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம். அதுல கிருஷ்ண உணர்வுன்றது எப்ப வருதோ வந்த உடனே அதை கட்டியமா புடிச்சுக்கணும். சோ பக்தி தொண்டு செய்யணும். ரொம்ப சிம்பிள் பண்ணி கொடுத்திருக்காரு பிரபுபாதர் நமக்கு. அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும். தகாத பாலுறவு கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாது, சூது இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உம் மது, மாது, சூது, தகாத பால், வேற என்ன, இன்னும் ஒரு இது என்ன, சூதாடுவது, நான்வெஜ். மாமிசம் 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 புலால் உண்பதை தவிர்த்தல், சூதாடக்கூடாது, போதை வஸ்துக்களை உபயோகப்படுத்தக்கூடாது, மது இருக்கக்கூடாது, தகாத பாலுறவு இருக்கக்கூடாதுன்னு பாக்குறோம். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல், 14 மாலைகள் வந்து ஜபம் பண்ணும். இது என்ன நமக்கு கஷ்டம் இல்லையா? நம்ம ஜபம் பண்ண பக்தர்களுடைய சங்கம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அப்ப அவங்க அடுத்தடுத்த வழியை நமக்கு சொல்வார். யார் ஒருவர் பகவான் நோக்கி ஒரு அடி வச்சோன்னா அவர் 1000 அடிகள் நமக்கு முன்னோக்கி எது உயர்ந்த ஞானம்ன்றத வழிகாட்டுறார். அதுக்கு எப்படி போகணுன்றதையும் கைப்பிடிச்சு கூட்டிட்டு போறார், ஆச்சாரியர்கள் மூலமாகவும் பக்தர்கள் சங்கத்தின் மூலமாகவும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அந்த இப்ப நம்ம பாக்குறோம் பகவானுடைய புருஷ அவதாரம் தான் மகாவிஷ்ணு. அவரிடத்துல இருந்து தான் சிரோதகஷாய் விஷ்ணு, கர்ப்போதகஷாய் விஷ்ணு, அப்புறம் சிரோதகஷாய் விஷ்ணுன்னு பாக்குறோம். கர்ப்போதகஷாய் விஷ்ணுவோட நாபி கமலத்துல இருந்து வரக்கூடிய அந்த தாமரை கொடியில தான் அந்த 14 லோகங்களும் இருக்குன்னு. அப்போ அந்த பிரம்மாவுடைய 100 வருடங்கள் முடிஞ்ச உடனே அந்த 16 லோகங்களும் பகவானுக்குள்ள அவ்வியக்தம் ஆயிடுது, அவருக்குள்ள வந்து ஐக்கியம் ஆயிடுது அப்படின்னு பாக்குறோம் மகாபிரளயத்தப்ப. மீண்டும் அந்த படைப்புன்றது நடக்குது. அப்ப இந்த பௌதிகமான இந்த பூலோகம் மட்டுமல்ல, அனைத்து லோகங்களுமே வந்து பகவானுக்குள்ள ஒடுங்கி விடுகின்றது, திருப்பி படைக்கப்படுகின்றது, திருப்பி ஒடுங்கி விடுகின்றது. சோ இந்த இந்த சுழற்சி வந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. மார்க்கண்டேயர் கூட வந்து சொல்றாரு, எனக்கு நீண்ட ஆயுள் காலம் வேண்டாம் அப்படின்றாரு. 7 கல்பம் வந்து அவர் இருந்தது வந்து பெரிய விஷயம். அப்ப அதனால அவர் என்ன சொல்றாரு, வேண்டாம், இந்த இந்த நீண்ட ஆயுட்காலமே வேண்டாங்கிறார். நம்ம பிறப்பு வந்துட்டாலே இறப்பை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். எவ்வளவு முடியுமோ நம்ம வந்து பக்தி தொண்டுல இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, நமக்கு இருக்கின்ற ஞானத்தை மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? நமக்கு நம்ம இஸ்கான் வர்றதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு 4 தலை உள்ள ஒரு பிரம்மனை மட்டும்தான் தெரியும். அப்புறம் நம்ம கிருஷ்ணலீலையில படிக்கின்றோம். எத்தனை நிறைய தலைகள் கொண்ட பிரம்மாக்கள் இருக்காங்க. நிறைய பிரபஞ்சங்கள் நடக்குது. நமக்கெல்லாம் வந்து இந்த ரோமத்துல இருந்து வியர்வை துளி தான் வரும் இல்லையா? பகவானுக்கு அந்த ரோம கற்றையில இருந்து பிரபஞ்சமே உருவாக்கப்படுகின்றது, ஒரு பிரபஞ்சமே உருவாக்கப்படுகின்றது. அந்த அந்த முட்டை மாதிரி இருக்கக்கூடிய அண்டம், நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோவோட அட்டப்படத்துல பாத்தீங்கன்னா தெரியும். ஸ்ரீமத் பாகவதத்தோட ஃபர்ஸ்ட் கேண்டோட அட்டப்படத்துல பாத்தீங்கன்னா தெரியும். கர்ப்பதகஷாய் வந்து அந்த கதையோட படுத்துன்னு இருக்க மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஸ்ரீ லக்ஷ்மி பாத சேவனம் பண்ண
ஆமா. அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாத சேவனம் பண்ண மாட்டாங்க. அது வந்து கர்ப்போதக்ஷ விஷ்ணு. மகாவிஷ்ணுவோட அந்த ரோமகற்றையில இருந்து பாத்தீங்கன்னா பிரபஞ்சமே தோன்றுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மகாவிஷ்ணு கிட்ட பாத சேவனம் இருக்காது. ஸ்ரீ லட்சுமி தேவியோட பாத சேவனம் இருக்காது. ஆனா கர்ப்போதக்ஷ விஷ்ணு கர்ப்போதக கடல்ல அவர்கிட்ட இருந்து தான் வந்து இந்த நாபி கமலம் வருகின்றது. அந்த தாமரை தண்டு அதுல வந்து பிரம்மதேவர் அதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ நிறைய டைப்ஸ் ஆஃப் பிரம்மா இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ பகவானுடைய கருணை இருந்தால் பக்தி எளிதானது கிடையாது. இப்ப நம்ம எல்லாம் இங்க கூடி இருக்கோம் அப்படின்னாக்கா எத்தனை பேர் இருக்கோம்? 19 பேர். நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன். அதனால ஒரு 45 நிமிஷம் அமர்ந்து நம்ம என்ன பண்றோம்? அவரை பத்தி பாடி படிச்சு தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். சோ பக்தி என்பது எளிதான விஷயம் அல்ல. அவருடைய கருணை இருந்தால் மட்டுமே பக்தியில ஒரு தடவையும் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும். சோ நம்ம ரொம்ப ஸ்ரத்தையா அதுல இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அனைத்துமே வந்து நிறைய விஷ்ணு சொல்லுங்க சொல்லுங்க bro. சொல்லுங்க நிறைய விஷ்ணுவா பிரம்மாவா மாதாஜி? பிரம்மா விஷ்ணு 3 பேரு தான் இருக்காங்க. விஷ்ணு தத்துவம் தான் நம்ம அதை பார்த்தோம். விஷ்ணு 3 பேர், மகாவிஷ்ணு, கர்ப்போதக்ஷ விஷ்ணு, க்ஷீரோதக்ஷ விஷ்ணு. அது போல பிரம்மதேவரும் வந்து நிறைய பிரம்மதேவர்கள் இருக்காங்க. 4 தலை மட்டும் இல்ல, 8 தலை, 32 தலை, அந்த மாதிரி நிறைய தலைகள் உள்ள பிரம்மதேவரும் இருக்காங்க. நிறைய பிரபஞ்சம். அதுக்குதான் இப்ப நம்ம சொன்னது, அவருடைய அந்த ரோமத்துல இருந்து வரக்கூடிய ஒரு பிரபஞ்சத்துக்கும் கர்ப்போதக்ஷ விஷ்ணு இருப்பார் இல்லையா? ஒரு முட்டை, அதுக்குள்ளார கர்ப்போதக்ஷ விஷ்ணு இருப்பார். அவருடைய நாபி கமலம். அப்ப அங்க ஒரு பிரம்மதேவர். அவருக்கு 4 தலை இருக்கலாம், அதை விட அதிகமாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய தலை உள்ள பிரம்மாக்கள் இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ ஆன்மீகத்துல நம்ம நிலத்திருக்கும் போதுதான் நம்ம வந்து கிருஷ்ணலோகத்தை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ நமக்கு வந்து பிரபுபாதர் கொடுத்திருக்கார், ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. எப்பொழுதும் கிருஷ்ணரை நினைத்து கொண்டிருக்க வேண்டும், அவரை மறக்கவே கூடாது. இது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அந்த ஆன்மீக லோகத்தோட ஒரு பகுதி தான் இந்த பௌதீக லோகம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த பௌதீக லோகமே வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு. பௌதிக லோகம்னா இந்த பூமி மட்டும் இல்ல, இதை தாண்டி இருக்கிறதையும் நம்ம பாக்குறோம். சோ இந்த அனைத்துமே வந்து ஆன்மீக லோகத்தோட 4ல ஒரு பகுதி தான் இந்த பௌதிக லோகம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். நீங்க வந்து அந்த கோலோக விருந்தாவன சார்ட் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. டெம்பிள்ல போனீங்கன்னா எல்லா டெம்பிள்லயுமே வந்து கோலோக விருந்தாவனம் சார்ட் இருக்கு. சோ அதுல நம்ம பார்க்கலாம். சோ இந்த பௌதிக லோகம், இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து தேவி லோகம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். தேவிதாம், ருத்ரதாம், அதுக்கு மேலதான் வந்து நம்ம பாக்குறோம் வைகுண்டம். அதையும் தாண்டி வந்து கிருஷ்ணலோகம். வைகுண்டத்திலயும் வந்து ஐஸ்வர்யங்கள், எல்லா ஐஸ்வர்யங்களும் இருக்கு. அதுக்கும் மேல கோலோக விருந்தாவனம் இருக்கு. அங்கேயும் ஐஸ்வர்யம் அதிகமாக இருக்கு வைகுண்ட லோகத்தை காட்டிலும். ஆனா அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தா அங்க நிறைய ரசங்கள் இருக்கு. அதை நம்ம அடுத்த பதத்துல நம்ம இது பண்ணுவோம். 5 விதமான ரசங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா? என்னென்ன 5 விதமான ரசங்கள்? சத்தியம், தாஸ்யம், சக்கியம், தாஸ்யம், சாந்தரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம் இல்லையா? சாந்த ரசம் அப்படின்னாக்கா நியூட்ரலா இருக்குது. பகவானுடைய அனைத்து அணிகலன்களை சொல்லலாம். புல்லாங்குழல், அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மயில் பீலிகை. சோ அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம விதுரரை சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து நியூட்ரலா இருக்குது. சோ இவங்க வந்து சாந்த ரசம். அடுத்தது வந்து தாசிய ரசம் ஹனுமன் நம்ம சொல்லலாம். அத நமக்கு இந்த ஜீவாத்மா பகவானுடைய ஒரு உறவின் மூலமாக அவங்க இருக்குது. வைகுண்ட லோகத்துக்கும் கிருஷ்ணலோகத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு, கிருஷ்ணலோகத்துல அனைத்து ஆப்பலன்ஸ் இருந்தாலுமே அங்க ஒரு இது அதிகமாக இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா இந்த ரசம், இந்த உறவு முறையில அவங்க இருக்கிறது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அந்த கோலோக விருந்தாவன சாட்ல ஒரு இதழ்ல தாமரை இதழ் பூ இருக்கும். அதுல ஒரு இதழ்ல வந்து யசோதாமாவோட லீலை நடந்துட்டு இருக்கும், ஒரு பக்கம் ராசலீலை நடந்துட்டு இருக்கும், ஒரு பக்கம் வந்து கிருஷ்ணர் வதம் பண்றது நடந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு இதுலயும் ஒன்னொன்னு நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ தாசிய ரசத்துக்கு வந்து ஹனுமன் நம்ம பாக்குறோம். சக்கிய ரசம் நண்பனாக இருக்கிறதுக்கு வந்து குஷேலர், அர்ஜுனன் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு இடத்துல ஒரு இதழ்ல வந்து நடக்கிறத நம்ம பார்க்க முடியும். கோலோக விருந்தாவனம் சாட் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா. அது போல வாத்சல்ய ரசம்னா பெற்றோர்கள் என்னுடைய குழந்தையாக அவங்க வந்து எத்தனை யுகங்களாக தவம் பண்ணி பகவானை வந்து பெற்றோர்களாக அவங்க கிடைக்கப்பட்டாங்க.
அந்த பாவத்துல என் குழந்தை அப்படின்ற பாவத்துல வந்து நம்ம வந்து பகவானிடத்துல அந்த உறவை வளர்த்துக் கொள்வது. மாதுரிய ரசம் அப்படின்றது வந்து பகவானுடைய காதலியாக, அது வந்து ரொம்ப உயர்ந்த நிலை. அந்த இதுக்கு நம்ம போகவே கூடாது. அது ரொம்ப உயர்ந்த அதை புரிந்து கொள்வதே வந்து ரொம்ப கடினம். ஏன் அப்படின்னாக்கா இந்த கலியுகத்துல அதை எடுத்துட்டு நிறைய பேர் வந்து நீங்களே நம்ம பாக்குறோம் நிறைய இப்ப தவறான மற்ற விஷயங்கள்ல அவங்க போயிடுறாங்க. சோ அதுக்குதான் அதை வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல 10வது காண்டத்துல கொடுத்திருக்காரு. அப்போ முதல்ல நம்ம வந்து பகவானுடைய அந்த சிருஷ்டி இந்த விஷயங்கள்லாம் படிச்சுட்டு படிப்படியா போய் அப்பதான் வந்து அந்த உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பகவத்கீதையோட அந்த 10வது காண்டத்துலதான் கிருஷ்ணரை பற்றின கிருஷ்ணரை பற்றின நாம ரூப குண லீலைகள்லாம் நம்ம பாக்குறோன்றதை நம்ம பார்க்க முடிகின்றது. சோ இந்த பௌதீக லோகம் பூலோகத்துக்கு மேல இருக்கு இல்லையா 6 லோகங்கள், ஜனலோகம் தப்பலோகம், அங்கெல்லாம் போகணும் அப்படின்னாக்கா அந்த பிரம்மச்சரியத்தை ரொம்ப ஸ்ரத்தையா கடைபிடித்தால் ஒழிய அங்க போக முடியாது. பக்தி தொண்டுக்கு முக்கியமாக என்ன வேண்டும் அப்படின்னாக்கா இந்த நாவு காது, பகவானுடைய நாம உச்சாடனம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நாவினால் உச்சரித்து காதினால் உட்கொண்டு நாம அந்த சுழற்சியிலே வந்து நாம ஜபம் செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனால் மட்டுமே நம்ம வந்து பக்தி தொண்டு செய்து நம்ம வந்து பகவானை அடைய முடியும். நமக்கு வந்து எத்தனையோ கடமைகளை வந்து புரோபாதர் கொடுத்திருக்காரு. அதுல முதல்ல கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னாக்கா முதல் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி வந்து நம்மளுடைய நாம ஜபம். அதனாலதான் அந்த பிரம்ம முகூர்த்தத்திலேயே நம்ம வந்து நாம ஜபத்தை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்றோம், அந்த 4 to 6க்குள்ளேயே. சோ அனைத்துமே வந்து பகவானால கட்டுப்படுத்தப்படுகின்றது, பிறப்பு முதல் இறப்பு வரை அப்படின்றத நம்ம பாக்குறோம். பர்த் டெத், கிருஷ்ண பக்தர்களோட சங்கத்துல பக்தி தொண்டுல ஈடுபடுறதன் மூலமாக கிருஷ்ணரே அனைத்தும் அப்படின்ற முழு ஞானம் இருக்கிறதுனால அவரே அனைத்தையும் கட்டுப்படுத்துபவர் அப்படின்றதுனால நாம வந்து பாத்தீங்கன்னா எதுக்கும் வந்து பயப்படுறதே கிடையாது, மரணத்துக்கு கூட பயப்படுறதே கிடையாது. யம தர்மராஜா வந்து அஜாமிலன் ஸ்டோரியில நம்ம பாக்குறோம். இந்த யம தூதர்கள்லாம் போய் சொல்றாங்க, உங்களை விட உயர்ந்தவர்கள் யாராவது இருக்காங்களான் போது அப்ப யம தர்மராஜா சொல்றாரு 12 ஜனங்கள் இருக்காங்க. அவங்க வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமையாக உணர்ந்தவர்கள், அதனாலதான் அவங்க வந்து உண்மையான பூரணமான ஞானத்தை கொண்டவர்கள். 12 மகாஜனங்கள் அப்படின்னு பாக்குறோம். அப்ப அவர் சொல்றாரு யம தூதர்கள் கிட்ட, ஏன்பா யாருக்கிட்ட எல்லாம் நீங்க போகணும் யார்கிட்ட போக கூடாதுன்றத சொல்றாரு, டூஸ் அண்ட் டோன்ட் சொல்றாரு யம தூதர்கள் கிட்ட. யார் ஒருவர் பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் பண்றாங்களோ அந்த சைடு தலை வச்சு கூட படுத்திடக்கூடாது. யார் ஒருவர் கழுத்துல கண்டி மாலை போட்டிருக்காங்களோ, பகவானுடைய நாமத்தை நெற்றில வந்து தரிசிச்சிருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க போகவே கூடாது, உயர்ந்த பக்தர்கள். சோ அவங்கள வந்து விஷ்ணு தூதர்கள் அழைத்து செல்வார்கள். யார்கிட்ட எல்லாம் போலாம், இந்த நாத்திகர்கள், பகவானை பத்தின தவறான விஷயங்களை பரப்பக்கூடியவங்க, பகவானே இல்லைன்னு சொல்றாங்க, அந்த மாதிரியான புலன் இன்பத்துல ஆட்கொண்டு இருக்கவங்க, எப்பவுமே அந்த மாதிரி மக்களிடத்துல நீங்க போகணும் அப்படின்றத வந்து யம தூதர்கள் கிட்ட யம தர்மராஜா சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அல்டிமேட்டா நமக்கு இங்க பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா நாம எப்பொழுதும் இந்த பக்தி தொண்டுல இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவரே வந்து சுப்ரீம், அனைத்திற்கும் வந்து கிருஷ்ணர் வந்து அவரை விட உயர்ந்தவர் யாரும் அல்ல, அவருக்கு ஈக்குவலானவரும் யாரும் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய அந்த 10 குற்றங்கள்ல 2வது குற்றம் என்ன? 10 குற்றங்கள் காலையில நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, 10 குற்றங்கள். 2வது குற்றம் என்ன? பிரம்மா சிவன் போன்ற தேவர்களின் நாமங்களை விஷ்ணுவின் நாமத்திற்கு சமமாகவோ தன்னிச்சையானவை என்றோ கருதுவது குற்றம். ஏன்னா அதுதான் வந்து உண்மை. அனைத்து மத்தது எல்லாமே வந்து விஷ்ணு தத்துவம். சோ பகவான் கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம், பகவானே வந்து பூர்ணமானவர். அவருடைய அத்தனை அவதாரங்களும் அவர்கிட்ட இருந்துதான் வந்திருக்கு. அதனால இன்னைக்கு காலையில ரவிக்குமார் பிரபு இருக்கீங்களா கிளாஸ்ல? ரவிக்குமார் பிரபு இருக்கீங்களா? இன்னைக்கு காலையில பிரபு கிட்ட கேள்வி கேட்டாங்க இல்லையா மாதாஜி கிட்ட, நாங்க வந்து பெருமாளை வந்து வென்றோம், அப்ப வந்து இந்த அவங்கள இது பண்ணலாமா அப்படின்னுட்டு. சோ அனைத்துமே வந்து விஷ்ணு தத்துவம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. மாதாஜி இருக்கேன் மாதாஜி. ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ. சோ நம்ம வந்து மனம் போன போக்கில நம்மளுடைய செயல்கள் இருக்கக்கூடாது. ரொம்ப அரிதாக இது இந்த பிறவி கிடைச்சிருக்கு. அத வந்து பக்தர்களோட சங்கத்துல இருந்து கோவிலுக்கு போய் நாம வந்து
நம்மளுடைய பிறப்பை வந்து தூய்மைப்படுத்திக் கொள்ள நாம முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சின்னதா நாம வந்து நமக்கு தெரிஞ்ச ஞானத்தை மற்றவர்களுக்கும் சொல்லி அவங்களையும் பக்தி மார்க்கத்துல கொண்டு வரும்போது பகவான் ரொம்ப சந்தோஷப்படுறார். 18வது அத்தியாயத்துல பாக்குறோம் இல்லையா, இந்த உண்மையான ஞானத்தை யார் ஒருவர் மத்தவங்க கிட்ட சொல்றாங்களோ அவங்களை கொண்டு வராங்களே அவங்களும் வந்து எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள் அப்படின்றாரு பகவான் இல்லையா. சோ அதுதான் வந்து கதை. இந்த ஏழை பிராமணனோட கதையை பார்த்தோம். நமக்கு வந்து கிருஷ்ணருக்காக பக்தி தொண்டு செய்யும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன தேவையோ அது கிருஷ்ணருக்கு தெரியும். எப்படி வந்து குஷேலன் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி அவர் வீட்டுக்கு போகும்போது அவர் வந்து கிருஷ்ணரை பார்த்து செல்வம் வாங்கிட்டு வரணுன்றதுக்காக போல, இதை ஒரு சாக்கா வச்சு நான் கிருஷ்ணரை பார்க்க முடியும் அப்படின்ற பாவத்துலதான் போனார். போற வழியெல்லாம் அவருக்கு அவ்வளவு ஒரு டெஸ்டிங் இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு, அப்படியே கிருஷ்ணருடைய அந்த உணர்வுலயே வந்து இருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அப்படி இருந்ததுனால அவருக்கு என்ன தேவையோ அத்தனையும் வந்து பகவான் வந்து கொடுத்தார். அவரை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் அவருக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் வந்து அவருக்கு கிடைக்க பெறுகின்றது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா. சோ அந்த விஷயம் சும்மா பகவானுடைய அத்தனை விஷயங்களையுமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த பௌதிக லோகமாக இருக்கட்டும், ஆன்மீக லோகமாக இருக்கட்டும். சோ ஒரு பிரபுவோட இது அவருடைய புரிதலை வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தார். அவர் வந்து கிருஷ்ண இஸ்கான்ல இருந்திருக்கார். ஒரு குறிப்பிட்ட இதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தால இஸ்கானை விட்டு விலகுறார். விலகுன உடனே இந்த சர்ஃபிங் போவாங்க இல்லையா, கடல்ல வந்து அலையில அப்படி இந்த எப்படி நம்ம வந்து அத என்ன சொல்லுவாங்க, அந்த இது சக்கரம் மாதிரி இருக்கும், அதுல அந்த வேவ்ஸ்க்கு ஏத்த மாதிரி அவங்க போவாங்க இல்லையா. அவர் ரொம்ப கொஞ்சம் டீப்பா போயிட்டு சர்ஃபிங் சொல்லுவாங்க. சர்ஃபிங் அந்த கடல்ல போறது அந்த மாதிரி. அது ஒரு விளையாட்டு அவங்களுக்கு ஃபாரின்ல. அப்ப அந்த பிரபு அந்த மாதிரி சொல்லுவாங்க பிரபு யாட்ச். ஓகே. சோ அந்த மாதிரி அவர் பண்ணிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சொரா மீன் வந்து கொஞ்சம் டீப்பா போயிட்டாரு. சொரா மீன் வந்து ரொம்ப பெருசா வாயை திறந்துட்டு வருது. அதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. உடனே அவர் அப்ப வந்து மனசுல வேண்டிக்கிறாரு, நான் கிருஷ்ண பக்தியை விட்டு வந்திருக்க கூடாது, எவ்வளவு தவறு பண்ணிட்டேனா, என்னோட இது இப்ப முடிய போகுது, நான் இன்னும் கொஞ்சம் கிருஷ்ண பக்தியிலேயே இருந்து கிருஷ்ண பக்தி பண்ணியிருந்திருக்கணும் இஸ்கான்லயே இருந்து அப்படின்னுட்டு இப்ப என்னோட வாழ்வு முடிய போகுதுன்னு அவர் நினைக்கிறாரு. நினைச்சு கண்ணை திறந்து பாக்குறாரு. அடுத்த நிமிஷம் அந்த சுறாமீன் அங்க இல்லவே இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு காலையில கூட மாதாஜி ஒரு எக்ஸாம்பிள் ஷேர் பண்ணாங்களே, அவங்க எல்லாம் ப்ரேயர் பண்ணாங்க அவர் அவுட் ஆஃப் டேஞ்சர்ல இருக்காரு அப்படின்ட்டு. சோ பகவான் நினைச்சாரு அப்படின்னா அவர் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. அவர் வேண்டான்னு நினைச்சாருன்னா யார் என்ன பண்ணாலும் அந்த அந்த அது மத்தவங்க கொடுக்க முடியாது. வேணாம்னு நினைச்சாருன்னா அது வேணாம் தான். சோ அந்த விஷயத்த நம்ம தெளிவா பார்க்க முடிகின்றது. சோ அப்ப அவர் மீண்டும் வந்து இஸ்கான்ல சேர்ந்தார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ எத்தனை ரொம்ப ஸ்ட்ராங்கான அவருடைய விஷயங்கள் எல்லாமே அச்சிந்தியவாக இருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்கா நினைப்பாங்க, அத்தனை ஜிம் பாடி வச்சிருப்பாங்க. ஆனா திடீர்னு சின்ன வயசுல இறந்து போறாங்க. கார்டியாக் சர்ஜன் 2 வீக்ஸ் முன்னாடி நம்ம பார்த்தோம். சர்ஜன் அவர் வந்து ஹார்ட் அட்டாக்ல. நம்ம இப்ப அந்த ரொம்ப ஃபேமஸா பார்த்தோம் இல்லையா, அவரு உடல் எல்லாம் நல்லா வச்சிருந்தார். ஆன் தி ஸ்பாட்ல அப்படியே அவர் வந்து இறந்து போனார். புனித் ராஜ்குமார் இல்லையா. சோ நம்மளுடைய மரணம் எப்ப வரும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதே சமயத்துல வயசான காலத்துல அவங்க ரொம்ப எப்படா நம்ம எப்படி போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு மரணம் வர்றது கிடையாது. சோ எதுவுமே நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல, அனைத்துமே வந்து பகவானுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ இந்த புலனின்பத்துல இருந்து நாம விடுபட்டு ஆன்மீகமான செயல்களை செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ இந்த உலகத்திலே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். நாம இப்ப மரணத்தை நோக்கி ஒரு நாளும் மூவ் ஆயிட்டே இருக்கோம். அதனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். வேற ஏதாவது கேள்விகள் புரிதல் இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 12 மகாஜனங்கள் உங்களோட பேரை தெரிஞ்சுக்கலாம் மாதாஜி. அதுல யமதர்மரும் ஒருத்தர் தானே மாதாஜி? ஆமா பிரபு, யமதர்மரும் ஒருத்தர். அந்த ஸ்லோகமே இருக்கு நமக்கு. ஜனக மகாராஜர், பீஷ்ம பிதாமகர், பலி சக்கரவர்த்தி, அப்புறம் வந்து பிரலாத் மகாராஜர், விதுரர், யமதர்ம ராஜா. ஒரு நிமிஷம் நான் அந்த இதை எடுக்கிறேன். சனத்குமாரர்கள் கூட இருக்காங்கல்ல.
தேவர், சுயம்பு மனு, சனத்குமாரர்கள் ஒரு நிமிஷம் பிரபு, நான் குரூப்ல ஷேர் பண்றேன்ல, நான் அந்த இது எடுத்துட்டு அந்த ஸ்லோகமே இருக்கு. ஓகே மாதாஜி. இன்னொரு டவுட் மாதாஜி, இந்த 10 குற்றங்கள் அது எந்த புத்தகத்துல இருக்கு மாதாஜி? நம்ம மங்களார்த்தி முடிச்சுட்டு வாசிக்கிறோம் இல்லைங்களா? துளசி ஆரத்தி நம்ம எது நமக்கு தேவைனாலும் பிரபு, இஸ்கான் டிசைர் ட்ரீ, நீங்க காலையில மங்களார்த்தி நம்மளோட டெம்பிள் இதுல அட்டென்ட் பண்ணீங்கன்னா அதுல ஆட்டோமேட்டிக்கா அடுத்தடுத்து என்ன பண்ணுன்றதுக்கு உண்டான லிங்கே கொடுத்துருவாங்க. அவங்க யூடியூப் லிங்கே கொடுத்துருவாங்க. இப்ப வந்து மங்களார்த்தி அட்டன் பண்றாங்களா, சம்சார தாவா அப்படின்னு அவங்க அந்த பாட்டு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதோட லிங்க வந்து கொடுத்துருவாங்க. அது இங்கிலீஷ்ல இருக்கும், நம்ம அதை டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம், மேல வேதா பேஸ்ல போய் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். அந்த மங்களார்த்தி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து நரசிம்மார்த்தி பண்ணாங்கன்னா அதுக்கு உண்டானது இருக்கும். எல்லாமே iskanDesireTree.com அதுல வந்து நமக்கு கிடைச்சிடும். 12 மகாஜனங்கள் சொல்றேன் பாருங்க. லார்ட் பிரம்மா, பிரம்மதேவர், சிவபெருமான், அவர் தான் வந்து முதல் வைஷ்ணவர் அப்படின்னு பாக்குறோம். நாரத ரிஷி முவ்வுலகத்துக்கும் சஞ்சாரி, அதனால பகவானை முழுமையாக புரிந்து கொண்டவர் அவர். முதல்ல பகவான் சிருஷ்டி பண்ணவர் பிரம்மதேவர். அது போல ரொம்ப தூய்மையாக லார்ட் சிவா எப்பவுமே வந்து ஒரு தியானத்திலே இருக்காரு. ஏன்னா அப்ப எப்பவுமே வந்து ஹரிய வந்து உள்ளார வந்து அவர் தியானம் பண்ணிட்டே இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த புரிதல். அடுத்து பிரபு சொன்னது போல சனத்குமாரர்கள் 4 குமாரர்கள், 5 வயது சிறியவர்களாகவே அவங்க இருக்கணும்னு எப்பவும் ஆசைப்படுறாங்க. பிரம்மதேவர் அத்தனையோ வருடங்கள் வந்து கோடிக்கணக்கான வருடங்கள் தப்ப அப்படின்றத கேட்டுட்டு தபம் பண்ணிட்டே இருக்க. அப்ப அவர் முதல்ல சிருஷ்டி பண்ணவங்க. சோ அவங்களும் வந்து பகவானை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள், மகாஜனங்கள் இல்ல ஒருத்தவங்க. அடுத்து வந்து கபில முனிவர் வந்து நமக்கு இந்த சாங்கிய தத்துவத்தை எடுத்து கொடுத்தவர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸ்வயம்புவ மனு முதல்ல அந்த மனித குலத்தை உருவாக்குனவர் வந்து ஸ்வயம்புவ மனு அனுப்புறார். சோ அவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அவங்கல இருந்து தான் அடுத்த ஃபுல்லா மனுஷ குலமே தழைக்கின்றது. அதனால ஸ்வயம்புவ மனு. பிரலாத் மகாராஜர் சிசுவாக இருக்கும்போதே பகவானை பத்தி தூய பக்தரான நாரத ரிஷிகிட்ட இருந்து கேட்டார் பிரலாத் மகாராஜர். ஜனக மகாராஜர் ஒரு சத்திரியன், ராஜ ரிஷி. அவர் தன்னுடைய கடமையையும் செய்து கொண்டு, பௌதிகமான கடமையும் செய்து கொண்டு, ஆன்மீகமான செயல்கள்லையும் எப்பவும் நிரந்தரமாக இருக்க. அதனால ஜனக மகாராஜர். பீஷ்ம பிதாமகர் அனைத்து தர்மத்தையும் உணர்ந்தவர். தன்னுடைய மரணம் சம்பவிக்கும் நேரத்துல கூட பகவானை பார்த்துட்டே விஷ்ணு புராணம் சொல்றார். பகவானுடைய 1000 நாமாக்களை சொல்லி அவரை பார்த்துட்டே அவர் வந்து தன்னுடைய ஜீவனை வந்து எடுத்துடுறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பலி மகாராஜர் வந்திருக்கக்கூடியது வந்து பகவான் தெரிஞ்சே வந்து அவர்கிட்ட அந்த ஆத்ம நிவேதம் முழுமையாக தன்னை சரணாகதி பண்ண வைக்கிறார். ஏன்னா பலி மகாராஜர் தான் அப்ப வந்து 3 லோகத்தையும் ஆண்டுன்னு இருக்கார். அப்ப 3 அடி வேணும்னு சொன்ன உடனே, நான் எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி, என்கிட்ட 3 அடி கேட்கறியப்பா அப்படின்னு சொல்றாரு. அவருடைய அந்த அப்படியே பிரம்ம ரூபத்துல அவர் ரொம்ப பிரம்மாண்டமா தெரியறத பார்த்த உடனே, ஒரு காலால மேலுலகம் அளந்தாச்சு, அவர் இருக்கிறதோட சேர்ந்து மத்ததெல்லாம் அளந்துட்டார் இல்லையா, கீழுலகம். 3வது அடினோடனே அவர் என்ன பண்றார், பக்தனுக்காக தெரிஞ்சே வந்தார் பலி சக்கரவர்த்தி. அதனால பக்தனுக்காக பாதாள லோகம் சென்று அங்க அவருக்கு வந்து காவல் இருக்கின்றார். அதனால பலி சக்கரவர்த்தி. அடுத்து சுகதேவ கோஸ்வாமி, விதுரர்கிட்ட இருந்து ஞானத்தை பெற்றவர். ஸ்ரீமத் பாகவதத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்றாரு இல்லையா, பரிஷுத் மகாராஜருக்கு எடுத்து சொல்றாரு. நாரத ரிஷி இல்ல, வியாசதேவர் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை எழுதினாலும் அந்த எப்படி வந்து ஒரு பழம் வந்து கனிந்த பழம், அதுல இருக்கக்கூடிய சுவையை காட்டிலும் கூடுதலான சுவை எப்ப வரும் அப்படின்னாக்கா, ஒரு கிளி கொத்திருச்சு அப்படின்னாக்கா அது இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். அது போல சுகதேவ அப்படின்னாக்கா கிளி அப்படின்னு ஒரு ஒரு மொழிபெயர்ப்பு இருக்கு சமஸ்கிருதத்துல. அதனால சுகதேவ கோஸ்வாமி என்ன பண்றார், தன்னுடைய தந்தை வியாசர் வந்து கல்யாணம் பண்ணிக்காமலே வந்து குழந்தை வேணும்னு இது பண்ணிட்டு தபஸ் பண்றாரு. அப்ப அவர் முன்னாடி அந்த சமயத்துல வந்துட்டு ஒரு கிளி வருது, ஒரு அப்சரசுக்கு வந்து கிளி உருவத்துல வந்து பறந்து போயிடுது. அதனால வந்துட்டு சுகதேவர் வந்துட்டு அந்த அப்சரசை வந்து கொஞ்சம் கோபமாவே பாக்குறாரு, என்ன இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்றேன்னு. அப்புறம் அந்த கிளி உருவத்துல போறப்ப வந்துட்டு அந்த இதுக்கு பிறந்தால்தான் அந்த சுகதேவர் வந்துட்டு கிளியே இதுலதான் இருக்கும். அவருடைய உருவத்தை பாத்தீங்கன்னா இதுல எல்லாம் பார்த்தா தலை மட்டும் இதுவா இருக்கும், மனித உடம்பா இருக்கும்.
ஆமா, கிளி ரூபத்துல இருக்கும் அந்த மாதிரி இல்லையா? ம். நிறைய புரிதல் இருக்குங்க பிரபு. இன்னொரு கதை வந்து அவங்க வந்து இந்த ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவும் கிருஷ்ணரோட லீலை எல்லாம் நடக்குது இல்லையா? அப்ப அங்க இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் இருக்குல்ல, அவங்க முதல்ல போய் அந்த இடத்தெல்லாம் பாத்துருவாங்க. இன்னைக்கு எந்த இடத்துல லீலை பண்றது அப்படின்ட்டு. அப்படி அவங்க அந்த லீலை பண்ணக்கூடிய இடத்தையும் டெக்கரேட் பண்றது அதெல்லாம் அந்த கிளிகள் பேரட் பண்றாங்கல்ல, அதுல ஒருத்தர் வந்து சுகதேவ கோஸ்வாமியாகவும், லீலை முடிஞ்சு அவங்க எல்லாரும் மேல கோலோகம் போகும்போது அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து அவரை வந்து நீ வந்து இங்கேயே இருந்து நிறைய செயல்கள் பண்ண வேண்டியிருக்கு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டின்ட்டு சுகதேவ கோஸ்வாமியை கீழே இருக்க சொல்றதாகவும், அப்ப இவங்க வந்து யாரு வியாசதேவருடைய மனைவி வந்து அவங்க கொட்டாவி விடுறாங்க. அப்ப அவங்களோட வயிற்றுக்குள்ள வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து போயிடுறாரு. அப்படிதான் வந்து சுகதேவ கோஸ்வாமி வர்றாரு அப்படின்றதையும் இன்னொரு கதையும் இருக்கு. ஸ்ரீமத் பாகவதத்துல இதான் நம்ம படிக்கிறோம். சோ சுகதேவ கோஸ்வாமி வந்து அந்த வியாசதேவர் இயற்றிய ஸ்ரீமத் பாகவதத்தை ரொம்ப மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லும்போது ரொம்ப இனிமையாக இருக்குது. அப்ப வந்து கனிந்த பழம் வந்து எப்படி ஒரு கிளி கொத்திச்சுன்னா எவ்வளவு இனிமையாக இருக்குமோ, வியாசதேவர் கொடுத்ததே ரொம்ப அது அமல புராணம். அதை காட்டிலும் சுகதேவ கோஸ்வாமி மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லும்போது இன்னும் இனிமையாக இருக்கு, கூடுதல் இனிமையாக இருக்கு அப்படின்றத நம்ம அந்த இதுல பாக்குறோம். அடுத்தது வந்து யமதர்மராஜா. யமதர்மராஜா அவர் வந்து முந்தின இதுல விதுரராக இருந்தவர். யமதர்மராஜா தான் அடுத்த இதுல வந்து அவர் வந்து விதுரராக வருகின்றார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். சோ இப்படி 12 மகாஜனங்கள் வந்துட்டாங்களா? 12 பேரும் பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 13 பேர் வந்துட்டாங்க மாதாஜி. 13 ஆமாங்க மாதாஜி. விதுரர் இல்ல, விதுரர் இல்ல, யமதர்மராஜா மட்டும்தான். எப்படி 13 பேர் வருவீங்க சொல்லுங்க. விதுரரை மைனஸ் பண்ணிட்டோம். நான் சொல்லிட்டேன் மாதாஜி. பிரம்மா, நாரத முனிவர், 4 கபிலர், சனத்குமாரர், 5 கபிலர், ஓகே மாதாஜி, 6 சுயம்பு, 7 பிரகலாதர், 8 ஜனக மகாராஜ், 9 பீஷ்மர், 10 பலி மகாராஜ், சுகதேவ கோஸ்வாமி 11, 12 வியாசதேவர், 13 யமதர்மராஜா. இல்ல வியாசதேவர் இல்ல பிரபு, யமதர்மராஜா மட்டும்தான். யமராஜன் மட்டும்தான். வியாசதேவர் கிட்ட இருந்து சுகதேவ கோஸ்வாமி வந்தாருன்னு நம்ம பார்க்கணும். வியாசதேவர் 12 மகாஜனங்கள் இல்ல. ஓகே, அப்ப 12. ஓகே, சொல்லுங்க பிரபு. இன்னொரு கேள்வி என்ன செல்லகுமார் பிரபு? 2 கேள்வி சொன்னீங்களே மாதாஜி. அதான் நம்ம 10 குற்றங்கள் தமிழ்ல 10 குற்றங்கள் தமிழ்ல வேணும் இல்லையா? நம்ம உங்களுக்கு ஷேர் பண்ண சொல்லிடலாம். சங்கரன் பிரபு நம்ம கிட்ட இருக்குங்களா தமிழ்ல 10 குற்றங்கள்? ஈவன் தாமோதர அஷ்டகம் கூட 10 இருந்தது தமிழ்லன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். மாதாஜி கூகுள்ல வந்துட்டு 10 குற்றங்கள் இஸ்கான் போட்டாலே வந்து 10 குற்றங்கள் தமிழ்ல வந்துருது. தமிழ்ல வருதா? வருது மாதாஜி. ஓகே அது இருந்ததுல கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க எல்லாருக்குமே. அது போல தாமோதர அஷ்டகமும் தமிழ்ல இருந்ததுன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் உதவியா இருக்கும். தாமோதர மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால எல்லாருமே வந்து வீட்டுல வந்து நீங்க வந்து கண்டிப்பா விளக்கு காட்டுங்க. அது அப்படியே நம்ம தொடரணும். காலையிலயும் மாலையிலயும் பகவானுக்கு அந்த நெய்தீபம், இந்த மாற்றங்களை நம்ம பண்ற ஒரு பக்தி தொண்டுமே வந்து பன்மடங்கு பலன்களை நமக்கு கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நிறைய புராணங்கள் சொல்லுது. நமக்கு தெரியாமையே வந்து நம்ம வந்து நிறைய பக்தி தொண்டுகளை பண்ணிட்டு இருக்கோம். சோ இதையும் நம்ம வந்து கண்டிப்பா பண்ணணும். நம்மளுடைய மற்ற சக ஊழியர்களாக இருக்கலாம், இல்ல நம்மளுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்க, உறவினர்கள், நண்பர்கள், அவங்களையும் கூப்பிட்டு இந்த இது பண்றது வந்து ரொம்ப உத்தமம். ஏன்னா நம்ம இந்த இதுலயும் பர்போர்ட்ல பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. மற்றவர்களையும் பக்தி தொண்டுல ஈடுபடுத்துறதுனால பகவான் திருப்தி அடைகின்றார். 18வது அத்தியாயத்துல நம்ம அதை பாக்குறோம். பகவான் அப்படிப்பட்டவங்க எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள்ன்றாரு கிருஷ்ணர். சோ அதனால கண்டிப்பா நீங்க அவசியம் பண்ணுங்க. இந்த தாமோதர இதுல இந்த மந்த்ல நம்ம என்னென்ன வேண்டிக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். பகவான் அது நடத்தி கொடுப்பார். மாதாஜி தாமோதர மகிமைகள் அது வந்து நம்ம மாதாஜி ஏகநாம்ச மாதாஜி யசோதாமை குரூப்ல போட்டிருக்காங்க. அது பெர்ஃபெக்ட்டா இருக்கும். அத வேணா காமன் குரூப்ல போடுங்க. ஷேர் பண்ணுங்க பிரபு. அது காமன் குரூப்ல யசோதாமை குரூப்ல இருக்கு. ஓகே, அத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க நிறைய விஷயங்கள். ஏன்னா அது நிறைய நிமிஷம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சூப்பரா 12 நிமிஷம் வாடுறது இருக்குது. 12 நிமிஷம் வாடுறது வந்து லோக்நாத் மகாராஜ் பாடினது, அதனால அதை போட்டேன். அடுத்து ஒரு லேடிஸ் வாய்ஸ்ல 3.5 நிமிஷத்துல ஒன்லி பாட்டு வரிகள் மட்டும் வர்ற மாதிரி அவங்க பாருங்க கத்துக்கிட்டோன்னு அது 2 யூடியூப்ல இருந்து எடுத்து போட்டாங்க மாதாஜி. ரொம்ப நல்லா இருக்கும் மாதாஜி கேட்கறதுக்கும். தாமோதர தீபம் தமிழ்ல இருக்கு. தமிழ்ல அந்த போட்டிருக்காங்க. லிரிக்ஸ் தமிழ்ல இருந்தா போடுங்க. நான் கேட்டேன்.
எங்க சரி, புக்ல வேற இருக்கு எதுவும் மாதாஜி. கேள்விகள் இருக்கா? பிரபு, உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிருக்கேன். நீங்க லைவ் ஆஃப் பண்ணிடுறீங்களா பிரபு? ஓகே. ம். நம்ம இன்னைக்கு வந்து 14வது மந்திரத்தோட ஒரு ரிவிஷன் தான் பார்த்தோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பேர் அட்டென்ட் பண்ணலன்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால நம்ம ரிவிஷன் பார்த்தோம். நாளைக்கு வந்து நம்ம 15வது அத்தியாயம் 15வது மந்திரம் பார்க்கலாம். இன்னும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னா, இப்போ இந்த மந்த்ல இருந்து நமக்கு வந்து ஃபுல் ஃபிளெட்ஜ்டு வந்தாச்சு. எல்லா பேட்சும் வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. லெவல் 1, லெவல் 2 அப்படின்னு சைமல்டேனியஸா போயிட்டு இருக்கு. அதனால நமக்கு வந்து இந்த ஜூமோட கிடைக்கிறது, ஐடி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு பக்தர்கள். அதனால நீங்க வந்து டைமிங் என்ன போட்டிருக்கோமோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து கிளாஸ் கொஞ்சம் அட்டென்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம 8 to 9 பிரபு நாளைக்கு கிளாஸ். தரணேஸ்வரி மாதாஜிட்ட இருந்து அப்படியே நமக்கு மெசேஜ் வருது. மாதாஜி இது சதாச்சாரு சடாச்சாரி 8 to 9 இருக்கு மாதாஜி. சதாச்சாருக்கு சதாச்சார் 8 to 9 இருக்கோ? ஓ, சேம் லிங்க் தானே மாதாஜி? ஆமா சேம். ஆமா. அவங்க அப்புறம் எப்படி போட்டாங்க? சரி, ஓகே, நான் கன்ஃபார்ம் பண்றேன் ஒரு தடவை. கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க டைம் நம்ம குரூப்ல பாத்துக்கோங்க. பாத்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி ஜாயின் பண்ணுங்க எல்லாரும் நாளைக்கு. அடுத்த தடவை பிரபு இன்னைக்கு நம்ம இருக்க நீங்க உங்களோட ஜூம் ஐடி யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி நேத்து நம்ம பக்தி விருக்ஷா கொஞ்சம் ரிவிஷன் பார்த்தோம் இல்லையா? நமக்கு புதுசா ஜூம் ஐடி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நம்ம வந்து உங்களோட ஜூம் ஐடி யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்த வாரம். நேத்து நம்ம எப்படி கடகடன்னு நம்ம 4th சாப்டர் பார்த்தோமோ, நீங்க எல்லாம் 9th வரைக்கும் வந்துட்டீங்க. அதனால நம்ம அடுத்த வாரம் 5th சாப்டர் 6th சாப்டர் பார்க்கலாம். உங்களோட ஜூம் ஐடி யூஸ் பண்ணிக்கலாம். நேத்து நடந்ததுல மாதாஜி நமக்கு. ஆமாங்க பிரபு, நேத்து கிளாஸ் இருந்ததே. நான் நேத்து கூப்பிட்டேன் அது பிரபு. வேற மாதாஜி பண்றதுனால நீங்க வெளியே போயிட்டீங்கன்னு நினைச்சிட்டு நாங்க